அதை பார்க்கலாம். இப்போ ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. பாருங்க, குணத்ரய விபாக யோகம் தெரியுதா? டிவோட்டிஸ் ஸ்கிரீன் தெரியுதா எல்லாத்துக்கும்? தெரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. இப்போ 13வது அத்தியாயத்தோட கண்ணோட்டம் நிறைய இருக்கு. அப்படியே சிம்பிளா பார்த்துடலாம். 13 என்ன பார்த்தோம்? கேள்வி கேட்கிறார் அர்ஜுனன். உடல்ல பரமாத்மா அதை பத்தி அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கெல்லாம் பகவான் பதில் சொல்றாரு. என்ன கேள்வி? ஞானம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு ஹோஸ்ட் பண்ணட்டுமா? கிளாஸ் முடிஞ்சோடனே கரெக்டா 10 o'clock முடிச்சிருங்க. இது என் பண்ணிடுங்க விஷ்ணு பிரபு. என் பண்ணணும், ரொம்ப முக்கியம். ஆமா, லேட் வேணாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் லீவ் பண்ணிக்கிறேன். அங்க போய் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. பிரபு கரெக்டா ஒரு 5 minutes போது சொல்லிடுங்க. நான் டக்குன்னு முடிச்சிடறேன். நம்ம 10 o'clock இப்போ 9 o'clock முடிச்ச மாதிரி முடிச்சிடலாம். இப்ப ஞானம். ஞானம் அதை அடைவது எப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஞானத்தை எப்படி அடையிறதுன்னா, முக்கியமா நமக்கு இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி வேணும், அனன்ய பக்தி வேணும். இன்றியமையாத அது வந்து முக்கியமான தகுதி. அப்புறம் அதுலயும் வந்துட்டு இன்னும் என்னன்னா, ஒரு ஆன்மீக குருவை அணுகணும். அது எப்படி? பணிவோட. அடுத்து ஆத்மா பரமாத்மா. ஆத்மாவின் பண்பு என்னன்னு பார்த்தோம், பரமாத்மா பண்பு என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி ஆத்மாவோட பண்பு என்ன? நித்தியமானது, கிருஷ்ணருக்கு சொந்தமானது, ஆன்மீக உலகை சார்ந்தது. அதுதான் பகவான் பரமாத்மா. எப்படி? அவர் வந்து எங்கு நிறைந்தவர், புலன்களின் தோற்றுவாய், விளைவுகளற்றவர், எல்லாருடைய இதயத்திலும் நிற்கான்னு பார்த்தோம். அடுத்தது 4வது ஒரு பாயிண்ட், அனுபவிப்பாளர். யார் அனுபவிப்பவர் சொல்லுங்க? அதெல்லாம் பார்த்தோம் நாம. அடுத்து ஞான சக்ஷு. ஞான சக்ஷுன்னா அறிவு, அறிவு பார்வை நமக்கு வேணும். அந்த ஞான சக்ஷு வந்து நம்ம எப்படி அடையிறோம், எப்படி அடைவது, அதனுடைய இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம். அடுத்து இப்ப 14வது அத்தியாயத்தை போலாம். ஹரே கிருஷ்ணா. 14வது அத்தியாயத்துல என்னன்னா 3 குணம். 3 குணத்துல வந்துட்டு எப்படி என்னன்னு இதை பேசிட்டு இருந்தா ரொம்ப லேட் ஆயிடும். இதைதான் கீழே விரிவா கொடுத்துருக்காங்க. நாம போலாம். அதை திரும்ப பார்க்கும்போது இதை நம்ம பார்த்துக்கலாம். கிளாஸ் பார்க்கலாம். இதுல என்னென்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, முக்குணங்கள் 14.1 இருந்து 9 ஸ்லோகம் வரைக்கும் 3 குணங்களை பத்தி சொல்லுது. 10வது ஸ்லோகத்திலிருந்து 13வது ஸ்லோகம் வரைக்கும் குணத்தோட ஆதிக்கத்தை பத்தி சொல்லுது, விவரிக்கப்பட்டிருக்கிறது. 14 18 நாம் அந்த குணங்கள்ல செயல்பட்டு அந்த குணங்கள்லயே மருந்தி போடுறோம், அதை பத்தி சொல்லுது. இறுதியா 19 27 என்ன? 19 27 அந்த குணங்களை நம்ம எப்படி தாண்டி சொல்லணும் போட்டிருக்காங்க பாருங்க. ரொம்ப கஷ்டமான காரியம் குணங்களை தாண்டி. 2 பாறை இருக்குது, இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ஒரு ஜம்ப் பண்றாரு பாருங்க. இந்த குணங்களை வந்து தாண்டி செல்வது வந்து மிக மிக கடினமானது. நமக்கு அது கடினம் கிடையாது, நமக்கு சுலபமானது. எப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. 3 குணங்களை இதுல விளக்கிக்கிறாங்க. முதல்ல வந்து ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க, சத்துவ குணம், அடுத்து ரஜோ குணம், அடுத்து தமோ குணம். அதுதான் அந்த படத்தோட விளக்கம். என்னன்னு விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தியானம் பண்ணி அவங்க வந்து இது பண்ணி சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. இவரு ரஜோ குணம், சம்பாரிச்சு பணம் பண்ணணும். அடுத்து தமோ குணம். இது வந்து அடுத்த படம் வந்துட்டு என்ன விளக்குதுன்னா, டக்குன்னு போயிடுங்க பிரபு. 94 இருக்குது இதுல. அதனால இது வந்து ஒரு மனிதனுமே வந்து பாருங்க, மேல 3 பேர் இருக்கிறாங்க. அந்த 3 பேருமே நம்மளாம் பொம்மலாட்டம் மாதிரி கயிறை கட்டி, நம்ம பொம்மலாட்டம் பார்த்தீங்கன்னா கையில இடுப்புல காலில் இருக்கும், தலையில இருக்கும். 2 3 4 5 6 2 4 5 6 கை இருக்கும் அதுக்கு. அது ஏன்னா தனித்தனியா, கை தனியா, கால் தனியா ஆட்டுறது. அதே போலதான் மனுஷனும், நம்ம மனிதர்கள் பற்றி நாமளும் வந்து இந்த ஜடையற்கையின் முக்குணங்களால் ஆட்டி வைக்கப்படுகிறோம் மாயாவினால். பக்கத்துல பாருங்க, அந்த பொம்மை போட்டுக்கிட்டு பாருங்க, கைக்கு காலுக்கு ஒரு பொம்மை வச்சிருக்காங்க, இடத்துல கையை வச்சுக்கிட்டு ஆட்டுறாங்க. அது போல நம்மள ஆட்டி வைக்கிறது எது? இந்த முக்குணங்கள் தான். ஹரே கிருஷ்ணா. முக்குணங்கள் தான் நம்மளை ஆட்டி வைக்குது, அதன்படிதான் நம்ம செயல் பண்றோம். அதுல இருந்து நம்ம வெளிவரணும். எப்படி? முக்குணங்கள்னா என்ன? முக்குணங்கள்னா, குணம்னாவே என்ன அர்த்தம்னா கயிறு. இது வந்து பச்சை, சிகப்பு, நீலம், இந்த 3 நீளம் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? பச்சை, சிகப்பு, நீளம்னா இதை ஒரு பாயிண்ட் இருக்குது, கொஞ்சம் நம்ம படிச்சிருந்தா காலேஜில் தெரிஞ்சிருக்கோம். இது என்ன கலரு சொல்லுங்க? பச்சை, சிகப்பு, நீலங்கிறது வந்து
மெயின் இந்த பிரைமரி கலர்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் வார்த்தை எனக்கு மறந்துருச்சு. பிரைமரி கலர், மெயின் கலரு இந்த பச்சை, சிவப்பு, நீலம், இந்த நிறம் தான் எல்லா நேரத்தையுமே உண்டாக்குது. இந்த அடிப்படைகள் போன்றதுதான் நம்ம வாழ்வின் ஒவ்வொரு அம்சங்களையும் வந்து இது பாதிக்கும். என்னென்ன? நம்மளுடைய தன்மையை பாதிக்குது, நம்மளுடைய நடத்தையை பாதிக்குது, வாழ்வை எதிர்நோக்கும் விதம் அதையும் பாதிக்குது. நம்மளுடைய தன்மை என்ன அப்படின்னு அதை விரிவா பின்னாடி பார்க்கலாம். வெவ்வேறு நிலைகளில் நம்மை பாதிக்கும். எப்படி பாதிக்குது? உடல், மனம், உணர்ச்சி. உடல் எப்படி, மனம் எப்படி, உணர்ச்சி எப்படி பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் ஸ்பீடா போறேன், மன்னிச்சுங்க டிவோட்டீஸ். முக்குணங்களுக்கு வந்து எளிமையான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. முக்குணங்கள். இப்போ இந்த குடும்பம் வந்துட்டு சந்தோஷமா இருக்குது, இந்த குடும்பம் வந்துட்டு சைக்கிள் ஓட்டிட்டு சந்தோஷமா இருக்குது. அது என்னென்ன குணம்னு பின்னாடி வர வர நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணத்தில் இருக்கிற குடும்பம் ஃபர்ஸ்ட்ல பார்த்து சத்துவ குண குடும்பம், ரஜோ குண குடும்பம். இது வந்து சுறுசுறுப்பா கொஞ்சம் இந்த ஒரு குணத்தையும் நம்ம வர வர எது சத்துவ குணம், எது ரஜோ குணம், எது தமோ குணம் உங்களுக்கு தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. டிவோர்ஸ் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இவ்வளவு நாள் கிளாஸ் அட்டன் பண்றீங்க, தெரியாது இருக்காது. சொல்லுங்க பார்க்கலாம். ரஜோ குணம், சத்துவ குணம், இந்த குணத்தை பத்தி தான் இந்த பாடத்திலே வருது நமக்கு. இதை நீங்க தெரிஞ்சுட்டாவே இந்த பாடம் ஃபுல்லா முடிஞ்ச மாதிரி. நான் உங்களை இந்த கேள்வியே கேட்கிறேன், சொல்லுங்க. சத்துவ குணத்துக்கு என்ன உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. சத்துவ குணத்தை என்ன, ரஜகுணம் என்ன, சத்துவ குணம் என்ன, தமோ குணம் என்ன, உங்களுக்கு புரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு ஈஸி, இது மெதுவா போலாமா இல்ல கொஞ்சம் ஸ்பீடா நடத்திடலாமான்னு பாக்குறேன். டிவோட்டீஸ் பிரபு கொஞ்சம் மேல போங்க. ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணத்தில் கடவுள் நம்பிக்கையோட ஆன்மீகத்தோட இருப்பது. ஓகே பிரபு. ஒரு சந்தோஷம் சந்தோஷம் கரெக்ட். சத்துவ குணத்திற்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கும், அவங்க இருப்பாங்க. ஓகே. ரஜோ குணம் இப்ப பாடத்துக்கு போலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் மாதாஜி. சத்துவ குணம், ரஜோ குணம்னா சத்துவ குணம் வந்து நம்ம அவங்க படிச்ச படிப்பு, பொறுமையா நிதானமா இருப்பாங்க. என்ன சொல்ற, நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டாங்க. ஒரே ஒரு வார்த்தை உங்களை கேட்கிறேன். ஒருத்தர் சொல்லுவாங்க, நாங்க இஸ்கானுக்கு வந்தோம், நான்வெஜ் சாப்பிடறதே விட்டுட்டோம்பாங்க. பிராமணன். நான் சொல்றேன் நான்வெஜ் சொல்ல கரெக்ட், இது கரெக்ட் தான். சத்துவ குணத்துக்கு உதாரணம் யாருன்னா பிராமணர், கரெக்டான வார்த்தை. பட் அவங்க கூட என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ஒரு அவங்க வந்து வேதம், நான் வேதம் படிச்சிருக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. சத்துவ குணம். அதே மாதிரி சயின்டிஸ்ட், விஞ்ஞானிகள், இவங்கெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி போக மாட்டாங்க. ரஜ குணத்துல போறதோட அவங்க சாந்தமான குணத்துல தான் மேக்சிமம் இருப்பாங்க, சத்துவ குணத்துல தான் இருப்பாங்க. ரஜோ குணங்கிறது என்ன தெரியுங்களா? பின்னாடி அதை பார்க்கலாம், விளைக்கிறேன். ரஜோ குணங்கிறது கணவன் மனைவி உறவு, ஆண் பெண் இருபாலருக்கும் இடையே உள்ள ஒரு இந்த இன கவர்ச்சி, இதுதான் ரஜோ குணத்துக்கு அடிப்படையானது. இதனால என்ன பண்றாங்க, சம்பாதிக்கணும். பணம் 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 எவ்வளவு வந்தாலுமே அந்த ரஜோ குணத்துல ஓரளவுக்கு சம்பாரிச்ச பின்னாடி இது போதுன்னு நினைச்சிட்டு விட்டுட்டு பக்தி சேவைக்கு வரணும். யார் விடுறாங்க சொல்லுங்க? எனக்கு எனக்கு ஒரே பையன்தான், எனக்கு ஒரு வீட்டு போதும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இன்னும் எல்லாருமே அவங்கதான். இன்னும் அந்த வீடு வாங்கலாம், அந்த வீடு அந்த வீடு வாங்கலாம். அதே மாதிரி இதை வாங்கலாம். வேற ஒரு நம்மளுடைய வாழ்க்கை வசதிகளை வந்து பெருக்கிக்கிட்டு தான் இருக்கிறோம் அந்த ரஜோ குணத்துல. வாழ்க்கை வசதி இதோட போதும், சிம்பிள் லைஃப் ஹைலி திங்கிங்னு பிரபுபாத் சொல்றாரு. அதோட யாருமே நிக்கிறது இல்லை. இதுதான் ரஜோ குணம். பேராசை, தீவிர உணர்ச்சி, இதெல்லாம் வந்துட்டு ரஜோ குணத்துது. தமோ குணங்கிறது வந்து சோம்பேறித்தனம், மயக்கம், குடிச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் சோம்பேறித்தனம். அதே மாதிரி சத்துவ குண உணவு இருக்குது. உணவு வகையிலையும் சத்துவ குண உணவு இருக்குது, ரஜோ குணத்திலையும் உணவு வகை இருக்குது, தமோ குணத்திலையும். அதெல்லாம் என்ன பார்க்கலாம் பின்னாடி, அது படத்தை பார்த்தே உங்களுக்கு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. டிவோட்டீஸ் படிக்கிறீங்களா? ஸ்லோகம் வந்து படிக்க ஆரம்பிங்க. இப்போ சொன்னேன் இல்லைங்களா, பயிற்சி. இந்த சத்துவ குணத்துக்கு என்னென்ன, சத்துவ குணத்துக்கு என்னென்ன சொல்லுங்க. ரஜோ குணம் இப்ப நம்ம இதை பாத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் யார் படிக்கிறீங்க? கடகடன் படிக்கிறோம். பயிற்சி. சத்துவ குணம் உற்சாகமூட்டும் சுயசரிதை. ரஜோகுணம்
திகில் நாவல், அறிவியல், கற்பனை கதை. ஆ, தமோகணம் ஆட்சேபிக்கத்தக்க வலைத்தளங்கள். ஆ. வேலை இதுதான். வேலை ஆ, ம், வேலை ஆசிரியர், பணம், தேன் போன்றது பணம் பத்தும் செய்யும். தமோ ம், குணத்தில் உள்ளது மது, போதைப் பொருள். ம், பயிற்சி நாளின் வேலை. ம், சத்துவகுணம் அதிகாலை 4 மணியிலிருந்து மதியம் வரை. ரஜோகுணம் மதியத்திலிருந்து இரவு 8 மணி வரை. தமோ குணம் இரவு 8 மணியிலிருந்து அதிகாலை 4 மணி வரை. ம். பயிற்சி இது இசை. இது தெரியும். ம், சத்துவ படிங்க மது. குணம் சொல்றோம். இசை. ஆ, சத்துவ குணம் ம், கர்நாடகம், மென்மையான இசை. ம், ரஜோகுணம் ஜாஸ், ராக் மற்றும் பாப். தமோ ம், குணம் கத்துதல், கதறுதல். ம். இதுலயே தெரியுது பாருங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க எப்படி, ரஜோ குணத்துல இருக்கவங்க எப்படி, தமோ குணம். ஆனா இப்ப எல்லாம் நீங்களே பாருங்க, எல்லார் கையிலயும் வந்துட்டு மோதர் மோதிரம் இருக்குதோ இல்லையோ, வளையல் இருக்குதோ இல்லையோ, எல்லார் கையிலயும் மொபைல் போன் இருக்கும். ஒரு பஸ்ல ஏறி உக்காந்தாச்சா, நீங்க பாருங்க, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நில்லுங்க, இல்ல எங்கன்னா இருங்க, எங்கன்னா கியூல நில்லுங்க, ஆஸ்பத்திரி நில்லுங்க, அப்படியே கண்ணை சொல்லிட்டு பாருங்க, எல்லாரும் போனை தான் நோண்டிட்டு இருக்கிறாங்க. போனை நோண்டாது யாருமே கிடையாது. அது என்ன, ஷார்ட்ஸு, அப்புறமேட்டு என்ன இந்த கிரைமு, அப்புறம் அங்க அது நடக்குது. இந்த மேக்சிமம் இந்த தமோ குணமும் ரஜோ குணமும் தான் பாக்குறாங்க எல்லாருமே. மேக்சிமம் 100க்கு 99 பேர். ஒருத்தர் வேணா அவரு இந்த மாதிரி ஸ்கேன்ல ஒரு இது போட்டுக்கிறாங்க பார்க்கலாம், இந்த மாதிரி ஒரு ஸ்ரீபரமில் ஒரு இது ஒரு குருஜி பேசிக்கிறார் கேட்கலாம், இந்த மாதிரி சாமியை பத்தி பார்க்கலான்றது கொஞ்சம் பேர் தான். அவங்களும் என்ன செய்யறாங்க, கொஞ்ச நேரம் பார்க்கறாங்க, திரும்ப இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் அவன் போட்டுறேன் எடுத்ததுமே. இங்க இந்த மாதிரி ஆச்சுன்னு ஒரு வரி பார்த்ததுமே நமக்கு ஒரு ஆவல், என்ன ஆச்சு, ஐயோ இப்படியா போட்டிருப்பான், ஐயோ இப்படியாவா, ஐயோ இப்படின்னா எப்படி அப்படின்னு நம்ம அதை பார்க்க தூண்டுறாங்க. பார்க்க தூண்டி நம்மளே நீங்க போனை எடுத்து அந்த ஷார்ட்ஸை பார்த்துங்க. ஆனா நம்ம மனசை அடக்கணும், மனசை அடக்கணும், முதல்ல மனசை அடக்கணும். அந்த மனசை அடக்கி நம்ம கட்டுப்பாடுக்கு அதெல்லாம் பார்த்துருப்பீங்க முன்னாடி முன்னாடி சாப்டர்ல கொண்டு வரணும். ஒரு குருக்கிட்ட போகணும், அவர்கிட்ட பணிவா கேட்கணும். அப்பதான் நம்ம வந்து இந்த 3 குணத்திலிருந்துமே வெளியே வர முடியும். இந்த 3 குணம் எப்படி தெரியுங்களா, நம்ம செடை மாதிரி பின்றோம் இல்லைங்களா, 3, அதான் கயிறு பாம்பு மாதிரி பின்னுக்குது. நம்ம என்ன பண்ணணும், இந்த திகில் நாவல்லாம் இன்ட்ரெஸ்ட், கற்பனை கதை, திகில், ஆட்சியை பக்கத்து, இதெல்லாம் தமோ குணத்துல இருக்கவங்க எல்லாம் இதுதான் பண்றாங்க. அதே மாதிரி சத்துவ குணத்துல இருக்கவங்க ஆசிரியர் வேலை. ரஜோ குணத்துல பணம், தேன் போன்றது பணம், பணம் தான் அவங்களோட மெயின் குறிக்கோள். எல்லாருக்குமே மெயின் குறிக்கோள் பணம் தான். பட் எந்த அளவுக்கு, எதுக்குமே ஒரு லிமிட் இருக்குது இல்லைங்களா. கவர்மெண்ட்லயே 60 வயசு வரைக்கும் அந்த 56 60 ரிட்டையர் ஆனாங்க. ஆனா ரிட்டையர் ஆனா கூட விடுறோமா, ரிட்டையர் ஆன பின்னாடியும் எவனாச்சும் அந்த அனுபவத்தை வச்சு வேலைக்கு கூப்பிட்டா உடனே நம்ம போறோம் வேலைக்கு. வேலைக்கு போய் அங்கேயும் பணம் சம்பாதிக்க போறோம். இத்தனை வருஷம் சம்பாரிச்சது போதும், பசங்க பெருசாயிட்டாங்க, வறுமையில இருந்து முடியலன்னா போனா ஒண்ணும் கிடையாது, போய் தான் ஆகணும், யார் சாப்பாடு தருவாங்க. அதே நேரத்துல நீங்க இது வரைக்கும் பகவான் பாத்துக்குவாங்க, இது வரைக்கும் சம்பாரிச்சது போதும், இதை வச்சு நம்ம சிம்பிள் லைஃப் ஹைலி திங்கிங், ஒரு கோயிலுக்கு போலாம் வரலாம், அங்க ஒரு சேவை செய்யலாம் நினைங்க பாருங்க, பகவானே தானா இல்ல அருள் கொடுப்பாரு. இதுக்கு நிறைய இருக்குது. இந்த தமோ குணம், மது, போதைப் பொருள். இப்ப நாட்டுல 10 கடைக்கு ஒரு கடை, எங்க பெங்களூர்ல எல்லாம் 10 கடை தாண்டா ஒரு கடை ஒயின் ஷாப்பு தான். தமோ குணம் தான் மேலோங்கி இருக்குது. இந்த இந்த கலிகாலத்துல ரஜோ குணமும் தமோ குணமும் தான் ரொம்ப மேலோங்கி இருக்குது. இதுலயே இந்த வேலை, இந்த சத்துவ குணம் டைம் என்ன, காலையில அதுக்கு தான் என்ன செய்யறோம், 4:30 மணிக்கு மங்களாரத்தி சத்துவ குண நேரத்துல. இந்த ரஜோ குணம் மதியத்திலிருந்து 2 இரவு வரைக்கும். இது வந்து நைட்டு பூரா 8 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தமோ குணம். இந்த இசையை வந்து கேட்கறதுக்கே, சத்துவ குண இசை கேட்கறதுக்கே காதுக்கு நல்லா இருக்கும். இந்த ஜாசு ராக்கெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, சும்மா பயங்கர சத்தம், பயங்கர இரைச்சல், பயங்கர ஆட்டம். இவங்க என்ன செய்யறாங்க, கத்துறது கதறது தான் நம்ம தமோ குணத்துக்காரங்களுடைய செயல். இப்ப இந்த 3 குணத்திலையுமே உயர்ந்தது ஒரு குணம் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம இதுல இருந்து வெளியே வரணும். நம்ம பசங்கிட்ட நம்ம போன் கொடுத்தோமா, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு நம்ம பார்க்கணும். குழந்தைங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்து, இங்க பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரூமை கொடுத்து தனியா விட்டுறாங்க. தனியா அந்த பசங்க கேட்கறாங்க, எனக்கு தனி ரூம் வேணும், எல்லாம் எங்க ஃப்ரெண்டுங்களா இருக்காங்க, தனி ரூம் வேணும். அவங்க என்ன பண்றாங்க, போன்னு பார்த்தா கெட்டு போறாங்க பிள்ளை. போன்ல எல்லாமே வருது. தமோ குணம் இருக்கிறதா மேக்சிமம் பாக்குறாங்க. வெளியே விடுற பசங்க வெளியே ரொம்ப இதாகிறாங்க. நீங்க எல்லாம் நீங்க வந்திருக்கிறது ரொம்ப மிக மிக
நல்ல செயல். நீங்க வந்தது பெருசு இல்ல. நம்ம குழந்தைங்கள வந்துட்டு இது கொண்டு வரணும். ஏன் சொல்லுங்க? நல்லது அவங்கள்ட்ட வந்துச்சா கெட்டது வரதுக்கே இடம் இல்ல. பசங்க கெட்டு போறதுக்கு தான் நெறைய சான்ஸ் இருக்குது. இஸ்கான்ல இருக்கிற பிள்ளைங்கள் எல்லாம் பாருங்களேன், பொண்ணுங்களையும், பசங்களையும் பாருங்க. பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஆசை வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்மலாம் நம்ம குழந்தைங்கள இதுக்கு கொண்டாரணுங்க. இதுலனா நமக்கு என்னங்க நஷ்டம்? நமக்கு ஒரு நஷ்டமும் இல்ல. நம்ம பிள்ளைங்க நல்ல வழிக்கு வருவாங்க. அப்படிலாம் 10 வயசுக்கு மேல பையனையோ, புள்ளையோ நீங்க பாருங்களேன். ரோட்ல பசங்க எப்படி போறாங்க, எப்படி வராங்கன்னு. நம்ம பிள்ளைங்க ஆனா நம்ம பிள்ளைங்க நம்ம ஏரியாவுல நம்ம இதுல நம்ம போக மாட்டாங்க. அந்த இடத்துல வேற பசங்க பண்றத நம்ம பிள்ளைங்க வேற இடத்துல பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்காக நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம குழந்தைங்களுக்காக ஒரு நல்ல பழக்கம் வரணுன்றதுக்காக இங்க வரணும். அவங்க ஒரு நல்ல ஃபியூச்சர் ஏற்படுத்தி கொடுக்கும் இது. அதே மாரி பயிற்சி. எங்க பயிற்சி பண்ணலாம்? சத்துவ குணத்துக்கு இந்த பூங்கா, வனம். இந்த உணவு வந்து நிறைவானது சார்புள்ளது. சத்துவ குண உணவு. அதே மாரி ரஜோ குணம் வந்து வெறித்தனமான நகர வாழ்க்கை. காரசாரமானது, சூடானது, உரப்பானது. சாப்பாடெல்லாம். இந்த காரசாரமா சாப்பிட்டா ரஜோ குணம், சூடாகும், உப்பு, புளி, காரம் இதெல்லாம் சேர்றதெல்லாம் ரஜோ குணங்க. அதனால பிபி, சுகர் எல்லாமே வர்றது. தமோ குணம் என்ன? பப்புக்கு போறது நைட்ல, நைட் கிளப்புக்கு போறது. அதே மாரி தீண்டத்தகாதது, கெட்டு போனது, அழுகியது இதெல்லாம் சாப்பிடுறது அவங்க. இந்த குணம் சாப்பிடுற சாப்பாட வச்சு தான் நம்மளுடைய குணம் வருது. எவ்வளோ பெரிய இப்ப சொல்றேன் நான்வெஜ் சாப்பிடாத தூரத்து பெருசா? எவ்வளோ பெரிய விலங்கு, யானை. அது நான்வெஜ் சாப்பிடுதா? சொல்லுங்க. அது எவ்வளவு வேலை செய்யுது? அந்த யானை செய்யற மாரி எந்த ஒரு மிருகமுமே வேலை செய்ய முடியறதில்ல. அந்த காலத்துல ராஜராஜ சோழன் கோபுரம் கட்டும்போது எதை பயன்படுத்துனாங்க சொல்லுங்க? யானைய தான் பயன்படுத்துறாங்க. இன்னைக்குமே ஃபாரஸ்ட்லாம் போய் பார்த்தா பெரிய பெரிய மரத்துண்டுகள்லாம் எடுக்கிறது எது? யானை தான். வெஜ்ஜில என்ன சத்து இல்ல? வெஜ்ஜில எல்லா சத்துமே இருக்குது. சத்தானது, நிறைவானது, சத்து குணத்துல இருக்கிறது வெஜ் சாப்பாடு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. இப்போ இத ஒருத்தரா இப்ப படிங்க. கொஞ்சம் சீக்கிரம் படிக்கணும். ஏன்னா நிறைய இருக்குது போர்ஷனு. முடிக்கணும். சத்துவ குணம் எப்படி? சத்துவ குணத்துல இருக்கவங்க எப்படி இருப்பாங்க? ரஜோ குணத்துல இருப்பவங்க எப்படி இருக்காங்க? தமோ குணத்துல இருக்கவங்க எப்படி இருப்பாங்க? அப்ப படிக்காதவங்க யார் படிக்கிறீங்க? படிங்க பிரபு ஜீஸ், மாதாஜீஸ். சத்துவ குணம். ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபுஜி. சத்துவகுணம் தன்னில் மிகவும் திருப்தியுற்று இருப்பதால் பரமாத்மாவின் ஆணைகளை பின்பற்றுவதில்லை. ரஜோகுணம் அவரது ஆசைகள் கூக்குரலிட்டு கொண்டிருப்பதால் பரமாத்மாவின் ஓசை அவருக்கு கேட்பதில்லை. தமோகுணம் அவர் மிகவும் சோம்பேறியாகவும் அறியாமையிலும் இருப்பதால் அவர் பரமாத்மாவின் சப்தத்தை கேட்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. கேக்குதுங்களா எல்லாத்துக்கும்? பிரபு படிச்சது கேட்டுதா? கேக்குது மாதாஜி. சாரிப்பா, எனக்கு தான் கேட்கல. வெரி குட். எனக்கு கேட்கல, அதனால கேட்டேன். இது வந்துட்டு அவங்க வந்துட்டு சத்துவகுணத்துல இருக்கவங்க வந்து அவங்களுக்குள்ள திருப்தியா இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு அவங்க வந்து பகவான் சொல்றதை வந்து கேட்கறது இல்லை. இப்ப சத்துவகுணத்துக்கு ஒரு இது போட்டுருக்காங்க பாருங்க படம். அவங்க செய்யறத அவங்க சரின்னு நினைச்சிட்டு ஆனா நல்லதுதான் பண்றாங்க, தப்பு கிடையாது. பட் பகவான் சொல்றதை பின்பற்றது இல்லை. ரஜோகுணம் என்னன்னா அவரோட ஆசை. இது செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும், நான் இது படிக்கணும், என்ன சம்பாதிக்கணும். இப்ப நான் படிக்கணும். படிச்சு என்ன பண்ணணும்? சம்பாதிக்கணும். இதுதான் அவங்களுடைய எண்ணமே. பேரு, புகழ், இந்த மாதிரி ஆசைப்படுறவங்க எல்லாமே ரஜோகுணம். தமோகுணம் ரொம்ப சோம்பேறித்தனம், படுத்திருக்கிறது, சாப்பிட்றது, திங்கிறது, தூங்குறது, குடிக்கிறது, இதுதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. அதே மாதிரி இதுல வந்து வாழ்வின் முறைப்பாடுகள். கண்ணுக்கு தெரியாத கட்டுக்கள் நம்மளை வந்து கெட்டியா பிடிச்சிருக்குதுன்னு நம்ம நினைச்சிருக்கோம். ஆனா அது வந்து என்னன்னா நம்மளுடைய பலம் நாம நினைக்கிறோம், அது கிடையாது. அதுதான் பலவீனம். நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. தமிழ் மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. ஏன்னா பகவான் சொல்றாரு, புருஷோத்தமரமான முழு முதற் கடவுள் கூறினார்,
எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததுமான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் இதை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவான் சொல்றாரு என்னன்னு, ஞானானா ஞானம் உத்தமம் அப்படின்னா என்ன? ஞானானால் ஞானம் உத்தமம்னா எல்லா ஞானங்களிலும் உயர்ந்தது இந்த ஞானத்தை வந்து பகவான் சொன்னாரு. திரும்ப நான் உனக்கு கூப்பிடுறேன், உனக்கு நான் திரும்ப சொல்றேன். இதை வந்து அழிஞ்சவங்க, இதை அறிந்தவர்கள் எல்லாமே எங்க இருக்கிறாங்க இப்ப சொல்லுங்க? எந்த நிலையை அடைந்திருக்கிறாங்க? தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பகவான் வந்து சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிக்காதவங்க படிங்க மொழிபெயர்ப்பு. இந்த ஞானத்துல நிலை பெற்றா என்ன ஆகும்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாரு? இந்த ஞானத்தில் படிங்க. யார் படிக்கல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்க பிரபு. கொஞ்சம் கீழே லைட்டா. ஆமா, கீழே கொஞ்சம் மறைஞ்சிருக்குது பிரபு. மேல எடுக்கும் பிரபு, கீழே மறைஞ்சிருக்குது. எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொலையுறுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாருன்னா, பகவான் வந்து இந்த ஞானத்தை பெற்றா நமக்கு பிறப்பு இறப்பு கிடையாதுங்கிறாரு. அடுத்து பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி. படிங்க. எனக்கு தெரியல. மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களுக்கும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவுறச் செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்றாரு பாருங்க, பகவான் மட்டும்தான் ஆண். இந்த உலகத்துல படைக்கப்பட்டவை அனைத்துமே பெண் தான். பகவான் ஒருவர் மட்டும்தான் ஆண், புருஷோத்தமர், புருஷ உத்தமர். அவர் நினைச்ச. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. பிரபு அடுத்து அவர் வந்து இயற்கையை வந்து கிருஷ்ணரின் தூய ஞானத்தின் மகிமை. இந்த ஞானத்தின் மகிமை என்னன்னா, நமக்கு பிரபு அடுத்து படிச்சிருங்க. சின்ன சின்னதா வந்தா நான் படிக்கிறேன், கொஞ்சம் பெருசா வந்தா நீங்க படிச்சிருங்க. இதனால உயர்ந்த பரம ஞானம் கிடைக்குது. இந்த ஞானத்தினால நம்ம வந்து தெய்வீகமான பக்குவமான நிலையை அடையலாம். அதை அடைஞ்ச பின்னாடி முக்தி கிடைக்கும். முக்தி அடிச்சாட்டி நித்தியம். நித்தியம்னு என்ன? அசத்து சத்து அசத்து. அசத்துனா நித்தியம், சத்துனா நித்தியமானது. பகவான் வந்து சச்சித் ஆனந்தர். பகவான் கிட்ட நம்ம போலாம். நெக்ஸ்ட் குரூப். ஹரே கிருஷ்ணா. அது என்ன பார்க்கணும். படிங்க பிரபு. சாமிநாதன் பிரபு. முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம் தெய்வீக ஞானமாகும். கிருஷ்ணர் நமக்கு அந்த பரமமான ஞானத்தை அளிக்கிறான். அதை கடைபிடிப்பது நம் கையில் தான் உள்ளது. இந்த தேங்க்யூ பிரபு. முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம் தான் தெய்வீகமான ஞானம். அது யார் நம்ம கொடுக்குறாரு? அந்த பரமமான ஞானத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கொடுக்குறாரு. அதை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அதை கடைபிடிக்கணும். அது என்ன ஞானம் சொல்லுங்க? ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை, இதை படிச்சு அறிஞ்சு அதன்படி நடக்க வேண்டும். நெக்ஸ்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. படிங்க. மாதாஜி நீங்க கூப்பிடுங்க படிக்காதவங்கள ஒருத்தரா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறை ஆகும். அந்த பிரம்மனை கருவுறச் செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதெல்லாம் வந்து நீங்க இந்த கிளாஸ் முடிச்சதும் உங்களுக்கு பக்தி சாஸ்திரி, அது முடிஞ்சு நெக்ஸ்ட் நீங்க ஸ்ரீமத் பாகவத்துல கிளியரா அதை பத்தி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இது வந்து மேல் படிப்பு மாதிரி. இன்னும் நீங்க அதை வந்து அது பாகவதம் வரும்போது இன்னும் நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு புரியணும்னா சொல்லுங்க. ஒரு அந்த பாகவத்துல எந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். இல்ல என்னுடைய மொழிபெயர்ப்பு படிச்சீங்கன்னாவே 14.3 அதுலயே பகவான் வந்து எப்படி வந்துட்டு கருவுரை செய்யறாரு அப்படின்ட்டு. பகவான் வந்து ஒரு பார்வையாலேயே இந்த ஜட இயற்கைய பகவான் வந்து பார்வையாலேயே கருவுரை செய்கிறார்.
எல்லாருடைய நெக்ஸ்ட் பிரபு எல்லாருடைய பிறப்பையும் வந்துட்டு நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா எல்லாருடைய பிறப்புமே பகவானோட கையில தான் இருக்குது. பகவான் தான் எல்லாத்தையுமே படைக்கிறாரு. என்ன குந்தியின் சொல்றாரு? அகம் பீஜ பிரதாபிதாங்கிறாரு. படிங்க பிரபு. குந்தியின் மகனே குந்தியின் மகனே எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணம் மாதாஜி. அகம் பீஜ பிரதாபிதா. பீஜ பிரதா பீஜன விதை, பிதான அப்பா. நான் தான் எல்லாத்துக்குமே விதை அளிக்கும் தந்தை. பிரம்மாவுக்கு எப்படி வந்து அவர் பிறந்தான்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவத்துல அழகா தெளிவா கொடுத்துருக்குறாங்க. எப்படி பகவான் வந்துட்டு முத இவர் வந்து பிரம்மா வந்துட்டு பகவான் தானே படைத்தார். லட்சுமியோட உதவியெல்லாம் கிடையாது. அவர் தாய் இல்லாம தாயும் அவரே தாயும் அவரே பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் பிரம்மா படைச்சாரு. பிரம்மா வந்துட்டு நம்ம இதுல பார்ப்போம், 4000 திவ்ய பிரபந்தத்துல பார்ப்போம். நாராயணன் நான்முகனை படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை படைத்தான் அப்படின்னுட்டு யார் யார் எப்படி படிச்சாங்கன்னு சொல்லிட்டு அது 4000 திவ்ய பிரபந்தம் தமிழ் வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்கேயுமே பாகவதத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்குது. பகவான் வந்துதான் பிரம்மா படிக்கிறாரு. பிரம்மா தான் அப்படியே ஒருத்தரா படிச்சுட்டு வர்றாரு. அதெல்லாம் தெளிவா போட்டுருக்குது. சிவபெருமான் எப்படி படிச்சாரு, 4 குமாரர்களை ஒன்னொன்னும் நீங்க என்ன வாங்க கண்டினியூவா படிச்சுட்டே வந்து பாகவத் கிளாஸ்க்கு வாங்க, அருமையா இருக்கும். நெக்ஸ்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பௌதிக இயற்கையுடன் என்ன தொடர்பு ஜீவனுக்குன்னு சொல்லி அடுத்து நம்ம பார்க்கலாம். என்ன தொடர்புன்னா பௌதிக இயற்கை வந்து அனைத்து ஜீவன்களுக்கும் பகவானே தந்தை, இயற்கை அன்னை. ஹரே கிருஷ்ணா. இயற்கைனா அன்னை, பகவான் தான் தந்தை. இப்போ 14வது அத்தியாயத்தோட சுருக்கம் முன்ன பார்த்த பாருங்க, அதேதான். ஹரே கிருஷ்ணா பிரபு. எது எங்க குறிப்பிடப்பட்டிருக்குது அதேதான். இது வந்து பதங்கள் 5லிருந்து 9 வரைக்கும் நம்ம இந்த உயிர்வாளி ஜீவாத்மா குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறான்னு சொல்லிட்டு விளக்கப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. 14.5 வந்து இந்த குணங்களால கட்டுப்படுத்தப்படுறான்னு சொல்லப்பட்டது. படிங்க பிரபு. இனிமேல் படிச்சுட்டே போங்க, புரியலன்னா கேளுங்க. ஓகேங்களா? படிங்க பிரபு. இயற்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. படிக்காதவங்க அடுத்து படிங்க. இந்த ஜட இயற்கை வந்து 3 குணங்களால் ஆனது. இந்த தொடர்புல வரும்போதுதான் வந்து என்ன செய்யறாங்க, நம்ம அதனோட நம்ம அதுக்கு அடிமையாயிடுறோம். அதனால நம்ம கட்டுப்படுத்தப்படுறோம். அது வந்து நம்ம வெளி வரணும். நெக்ஸ்ட் பிரபு. அது வந்து எப்படி வெளிவரது, எந்த நிலைமைக்கு போறதுன்னு பார்க்கலாம். இதுல வந்து முக்குணங்கள் எந்தெந்த குணத்துல கட்டுப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னுட்டு சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் இதுல வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறோம். நெக்ஸ்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. உமாபதி பிரபு படிங்க. ஸ்கிரீன் மேல வந்துடுமா? அதேதான். நெக்ஸ்ட் பிரபு. சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் 3 குணங்களால் நாம படிங்க பிரபு. 6வது ஸ்லோகம் பிரபு. 6வது ஸ்லோகம். உலகில் வசிக்கும் ஒவ்வொருவருமே சிறை தண்டனை பெற்றவர்கள். அனைவரும் ஜட இயற்கையினால் கயிறினால் கட்டிப்பட்டுள்ளனர். ஒரு சிறை கைதி நீதிபதி குறை கூறினால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா? அது போலத்தான் நாமும் கிருஷ்ணரை குறை சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமா. இந்த இது இவ்வளவு பெரிய பரந்த உலகத்துல நடக்கிறோம், போறோம், வரணும் இருக்காங்க. இல்ல, இந்த பௌதிக உலகமே சிறைதான். ஏன் சிறைன்னு சொல்றாங்க? நாம செய்யற திரும்ப திரும்ப ரங்கநாட்டுல மாதிரி இறக்குறோம் இங்கேயே இருக்கிறோம். இந்த சிறை இது சிறைன்னு நம்ம அறியறல. எங்க நம்மளோட வீடு இருக்குது? நம்மளோட நித்தியமான வீடு எங்க இருக்குது? பகவான் கிட்ட இருக்குது. நம்ம அவருடைய அங்க துணுக்குகள் பகவான் கிட்ட இருந்து வந்தோம். அதுதான் நம்மளோட நிரந்தரமான வீடு. இது வந்து நம்ம வந்து ஒரு இப்ப இந்த பௌதிக நம்ம இடத்துல டூர் போனா என்ன பண்றோம்? ஒரு ரூம் எடுத்து தங்குறோம். அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வாடகை வீட்டுல இருக்கிற மாதிரி இதெல்லாம். இது பர்மனன்ட் வீடு கிடையாது. நம்மளுடைய வீட்டுக்கு போகணும். அது எப்படி போகணும், எந்த நிலைமைக்கு போகணும், எந்த குணத்துல இருந்தா நம்ம போக முடியும், அந்த குணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாம பகவான் இதுக்கு குறை சொல்லக்கூடாது. இந்த குணங்கள் தான் செயல்படுது. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. உமா பதி சிவா படிங்க.
படிங்க பிரபு. படிக்கணும். பாவமற்றவனை மற்றவற்றை விட தூய்மையானவைதான் சத்துவகுணம். பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுத்தப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதா. இந்த குணத்துல இருக்கிறவங்க வந்துட்டு இன்பம் ஞானம் இதுதான் சத்துவ குணத்தோட நிலைமை. நெக்ஸ்ட் பிரபு டக்குன்னு மாத்திடுங்க, நான் ஒரு லைன்ல சொல்லிடுறேன். சத்துவ குணம் வந்து என்ன குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடல் உடைய உயிர்வாளி பௌதிக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றான். நம்மள சொன்னேன், ரஜோகுணத்தினால நம்ம பந்தப்படுறோம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பிரபு டைம் ஆயிடுச்சு. பிரபு தத்துவ குணத்தில் பந்தப்படுதல் முக்குணங்களில் தூய்மையானது, பிரகாசப்படுத்துவது, பாவ விளைவுகளிலிருந்து விடுவிப்பது. ஆமா, இது வந்துட்டு இதுதான் இதனுடைய இது. தூய்மைப்படுத்துது, பிரகாசப்படுத்துது, பாவ ஸ்கிரீனை பாருங்க, ஸ்கிரீனை போடுங்க பிரபு, ஸ்கிரீனை மேல போங்க. இன்னும் இந்த ரஜோகுணத்துல ஏன் எப்படி ஸ்கிரீனை பார்த்து படிங்க பிரபு. இன்னும் 8வது ரஜோகுணத்துல என்ன வருது, எது பந்தப்படுத்துது? பந்தப்படுதல் எல்லையற்ற ஆசைகள், பௌதீக ஆசைகளால் கடினமாக உழைப்பதற்கு வற்புறுத்தப்படுகிறான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான கவர்ச்சி. ஆரம்பத்துல சொன்னீங்களா? இதுதான். நெக்ஸ்ட் பிரபு, ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லைங்களா, ஆணுக்கு பெண்ணுக்கும் இடையே ஒரு உறவால வர்றதுன்னு. அதே மாதிரி தமோ குணம் வந்து எல்லா உயிரையுமே வந்து மயக்குது. இது பைத்தியக்காரத்தனம், சோம்பல், தூக்கம் பைத்தியக்காரத்தனம், சோம்பல், தூக்கம் இது எல்லாமே இந்த தமோ குணத்தின் விளைவு. ஹரே கிருஷ்ணா பிரபு. அறியாமையினால் பிறந்த தமோ குணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குகிறது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், பிறமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவை இக்குணத்தின் விளைவுகளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் 13 நிமிஷம் தான் இருக்குது பிரபு. நீங்க ஸ்கிரீன் மாத்திருங்க, நான் அப்படியே லைன் பை லைனா, ஏன்னா ஃபுல் முடிக்கணும். இன்னும் 13 நிமிஷம் தான் இருக்குது. தமோ குணத்துல என்னன்னா, நம்ம வந்து விஷயத்த உள்ளபடி புரிஞ்சுக்க முடியாது. நம்ம முன்னேற்றம் அடையாமல் சீரழிவோம். நான் சொன்னது மாத்திருங்க பிரபு, அவ்வளவுதான். ஒரு 2 லைன் நான் பேசுனது மாத்திடுங்க. அடுத்து சத்துவகுணத்தால் வைக்கப்படும் என்ன தடை? அந்த சத்துவகுணத்தால் நம்ம ஆன்மீக வாழ்வை ஏத்துக்க மாட்டோம். சந்தோஷமாவும் திருப்தியாவும் இருக்கிறதுனால பகவான் சொல்றதை கேட்க மாட்டோம். சத்துவகுணத்துல வந்துட்டு பணிவாக இருக்கிறது ரொம்ப கடினம். ஏன்னா நம்ம வந்துட்டு மற்றவங்களோட நம்ம முன்னேறவங்களா சிறந்ததாக நம்ம வந்து அவங்களோட மேல இருக்கணும். மாத்திட்டே இருங்க பிரபு, நான் சொல்லிட்டே இருக்கிறேன். முன்னேறியோம்னா நம்ம இருக்கிறோம், அதனால நம்ம வந்து பணிவே இருக்காது நம்ம கிட்ட. அதே மாதிரி அடுத்து வந்து எதுவுமே கத்துக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த அடுத்த வரி வரும்போது மாத்திருங்க. எனக்கு எல்லாம் தெரியும் நம்ம இருப்போம். ரஜோகுணத்துல வந்துட்டு பகவானை வந்து நம்ம பலன்களை அர்ப்பணிக்க முடியாது. ஏன் அர்ப்பணிக்க முடியாது? நம்ம கிட்ட இருக்கிற பற்றுனால, நம்ம கிட்டயே இருக்கிற ஆசையும் அடங்காததுனால. ரஜோகுணத்துல வந்து பக்தி செய்ய முடியறது இல்லை. ஏன் செய்ய முடியறது இல்லை? எண்ணிலடங்க ஆசைகள், பற்றுதல்கள், பாவங்கள் செய்யறதுக்கு நம்ம விரும்புறோம். அதனால பக்தி செய்ய முடியறது இல்லை. தமோ குணத்துல வந்துட்டு ஏன் பக்தி செய்ய முடியலன்னா, மதி மயங்கி இருக்கிறோம். அந்த மதி மயக்கத்துல வந்து புரிஞ்சிக்க முடியாது. மேலும் சோம்பேறித்தனம். அதே போல சத்துவகுணம் வந்து இன்பத்தினாலும் செயல்களின் பலன்களாலும் கட்டுப்படுத்தப்படுது. ஞானத்தை மறக்குது. இந்த தமோ குணம் வந்து பைத்தியக்காரத்தனத்தால் பந்தப்படுத்தப்படுது. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ், இன்னும் 10 நிமிஷம் இருக்கு, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பிரபு. சத்துவகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோ குணம் பைத்தியகாரத்தனத்தினால் பந்தப்படுத்தப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. நாம எது வந்து இந்த குணங்கள் எது நம்மள வந்துட்டு வைக்குதுன்னா, எந்த குணத்துக்கு போனோம்னா நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிறதுனால சத்துவ குணத்தையும் தாண்டி சுத்த சத்துவத்துல வந்து போகணும். சுத்த சத்துவ குணம் என்ன? மாத்துங்க பிரபு, அதுதான் வசுதேவ தலம். பிரபு 10 நிமிஷம் இருக்குது மொத்தம். இன்னும் எவ்வளவு இருக்கு பிரபு? ஸ்கிரீன் பாருங்க. பிபிடி படம் இன்னும் எவ்வளவு இருக்கு பிரபு? படிக்க சொல்லலாம். கம்மியா இருந்தா படிக்க சொல்லலாம், கம்மியா ஜாஸ்தியா இருந்தா சொல்லலாம். 100 பேஜ் இருக்கு மாதாஜி. அதான் பிரபு, நீங்க மாத்திட்டே போயிடுங்க. இன்னும் எத்தனை பேஜ் பேலன்ஸ் இருக்குது?
நான் சாப்டர் க்ளோஸ் மாதாஜி. என்னங்கம்மா? இன்னைக்கு 27 ஸ்லோகம் இருக்கு 14வது அத்தியாயத்துல. அது ஃபுல்லா முடிச்சிடானுங்களா? பிரபு மாதாஜி எப்படி ஃபுல்லா முடிச்சுவாங்களா இல்ல எடுத்து கண்டினியூ பண்ணுவாங்களா அடுத்த நாள்? கண்டினியூ பண்ணுவாங்க அடுத்த நாள் மாதாஜி. கண்டிப்பா பண்ணுவாங்க. ஒரு 10 ஸ்லோகம் முடியுற வரைக்கும் படிங்க மாதாஜி. சாரி டிவோட்டி, மன்னிச்சுக்கங்க. நானு இன்னைக்கே முடிக்கணுமான்னு சொல்லிட்டு படிக்க விடாத உங்களுக்கு பண்ணிட்டேன். சரி படிங்க அப்பனா. பரவாயில்ல மாதாஜி, படிக்கலாம். இது வந்து தெரிஞ்சதுதான். எல்லாருமே படிச்சா சந்தோஷமா இருக்கும். அவங்க எங்களுக்கு கொஞ்சம் மனசுல நிக்கும். அதுக்காக நான் இன்னைக்கே முடிக்கணுமோன்னு சொல்லி அந்த 18 நாள் பகவத்கீதை மாதிரியே இது பண்ணிட்டேன். சாரி டிவோட்டிஸ். படிங்க. இப்ப சத்துவகுணத்துல தாக்கம் அதிகரிக்கும் போது என்ன பண்றோம்? அதுதான் அடுத்து ரஜோகுணத்தின் தாக்கம் அதிகரிக்கும் போது இன்னும் சம்பாதிக்கணும்னு ஆசை வரும், இன்னும் இது பண்ணுவோம். சத்துவகுணத்துல பெருமைப்படுவோம், நம்ம இந்த அளவுக்கு பண்ணிருக்கிறோம்னு சொல்லிட்டு இது இருக்கும். தமோ குணத்துல வந்துட்டு என்ன நடந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. சத்துவகுணத்துல வந்து அறிவு பிரகாசிக்கும், நமக்கு நம்ம பெருமைப்பட்டுக்குவோம், நமக்கு தான் எல்லாம் தெரியணும்ட்டு. ரஜோகுணத்துல இன்னும் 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 மேல மேல ஆசை அதிகரிக்குது. தமோ குணத்துல எதுனால எனக்கு அதை பத்தி ஐ டோன்ட் கேர், என்னுடைய சந்தோஷம் முக்கியம், என் மூளையை பத்தி கவலை இல்லை, என் உடம்பு பத்தி கவலை இல்லை, என் குடும்பத்தை பத்தி கவலையே இல்லை. ஒரு இதை கேட்பாங்க, நீ என்னப்பா பண்றேன்னா, நான் கஷ்டப்பட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்குறேன். அது ஒரு மாதிரி சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதே மாதிரி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க படிங்க மாதாஜி, படிக்காதவங்க கூப்பிடுங்க. புவனேஸ்வரி மாதாஜி, பெண்ணரசி சுப்பிரமணியன் மாதாஜி படிங்க. அவங்க படிக்கணும். நாம் கீழ்குணத்தில் இருக்கிறோம் என்பதை பார்க்கும்போது நாம் நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருந்தால் பற்பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். வாழ்க்கை மிகவும் அமைதியாக ஆனதாக இருக்கும். அமைதிகரமானதாக. அந்த இடத்துல அந்த ரா வந்து கால்வான மாதிரி இருக்குது மாதாஜி. வாழ்க்கை வந்து அமைதிகரமா இருக்கும். நாம வந்து கீழ்குணத்தை அந்த மாதிரி நடவடிக்கையில இப்ப நம்ம சத்து குணத்திலயோ ரஜோ குணத்திலயோ இல்ல தம்மோ குணத்திலயோ இதெல்லாம் இல்லாம இருந்தாச்சுன்னா, நம்ம வசுதேவ தளத்துல சுத்த சத்துவகுணத்துல இருந்தாச்சுன்னா நம்ம வாழ்க்கை வந்து அமைதியா இருக்கும். நெக்ஸ்ட் வைதேகி மாதாஜி படிங்க. புவனா மாதாஜி. கீதா ஸ்ரீ மாதாஜி, பெண்ணரசி மாதாஜி படிங்க. அப்படியே கூப்பிடுங்க. படிச்சிருங்க, படிக்காதவங்க சொல்லிடுங்க. கிருஷ்ணா மாதாஜி, படிங்க படிங்க. நான் இப்படி இருக்கிறேனா, அவன் இப்படி இருக்கிறானா, இல்லை நாம் கீழ்குணத்தில் பிடியில் கட்டுப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு முக்கியத்துவமே இல்லாமல் போகும் ஒரு பற்றி சண்டையிட்டு கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இப்ப நம்ம இருக்கிறோம்னா நம்ம பக்தி பண்ணிட்டு நம்ம வீட்டோட இருக்கும் போதே இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் அக்கம் பக்கத்துல பேசுவோம். இப்ப நான் வெளியே வந்து பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லைம்மா. நான் வெளியே பேசுறதே இல்லை. அதுவும் ஒரு 6 வருஷமா நான் யார்ட்டையுமே பேசுறது இல்லை. மேக்சிமம் எல்லாருமே பழக்கம் தான். ஏன் சொல்லுங்க? பக்தி சாஸ்திரி பண்ணேன், 2.5 மணி நேரம் உட்காரணும் அந்த கிளாஸ், 3 மணி நேரம் நாங்கெல்லாம் படிச்சோம். உங்களுக்கு எல்லாம் லக்கி ஃபெலோஸ். நீங்க வந்துட்டு நம்ம மங்களூரு இஸ்கான் ராதா கோவிந்த டெம்பிள் மூலமா எவ்வளவு ஈஸியா உங்களுக்கு எல்லாம் பக்தி சாஸ்திரி படிக்கிறீங்க. நாங்க 2.5 மணி நேரம் வீடியோவை ஆன் பண்ணி தான் இருக்கணும், வீடியோவை ஆஃப் பண்ணக்கூடாது. 2.5 மணி நேரம் படிச்சோம் ஸ்ரீரங்கம் இன்ஸ்டியூட்ல. அடுத்து பக்தி வைபவ் ஐஏஎஸ் இன்ஸ்டியூட்ல வீடியோவை ஆஃப் பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்புறம் நாங்க அதுக்கு சுலோகம் படிக்க சொல்லுவாங்க, மனப்பாடம் பண்ணி சொல்லணும், எஸ்ஏ எழுதணும், பரீட்சை கொஸ்டின் ஆன்சர் படிக்கணும். இப்ப நான் என்ன பண்ணுவேன் நீங்க சொல்லுங்களேன்? எனக்கு வந்து வெளியே ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானை பத்தி தான் பேசினாலும் உங்களை மாதிரி டிவோட்டி ஃபோன் பண்ணுவாங்க, பகவானை பத்தி தான். இப்ப இதனால நாங்க எவ்வளவோ பாவ விலைகள் தடுக்கப்பட்டு இப்ப வந்து என்ன செய்யறோம்? மெதுவா உடனே சுத்த சத்துவகுணம் நம்மள அப்போ கூட நம்ம சுத்த சத்துவகுணத்துக்கு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்மளை மாத்திக்க முடியும். நம்ம வாசம் போகுமா? இல்லாட்டி பாருங்க, வெளியே எந்த வீட்டுல நீங்க யோசனை பண்ணி பாருங்க, 10 பேரை நீங்க கேளுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களும் சண்டை இல்லாத இறைச்சிருக்காங்களா? பக்கத்து வீட்டுக்காரங்களோட அந்த தெருவின் ஆரம்பத்திலையும் தெருவின் முதல்ல நம்ம வீடு பக்கத்துல கடைசியில இருக்கவங்கள்ட்ட சண்டை போடாத ஒருத்தர் ஒரு 10 பேர்ல காமிங்க. குப்பை போறதுக்கு சண்டை, அப்புறமேட்டு கிளீன் பண்றதுக்கு சண்டை, ஒண்ணுக்கு சண்டை வேணும். என் வீட்டுல என் பையன் விளையாண்டா, இங்க பால் வந்துச்சு, என் பையன் விளையாட, இந்த மாதிரி சண்டை இல்லாத பார்க்கவே முடியாதுங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயம்.
இப்ப இதுக்கு வந்து பாருங்க, நிஜமா இந்த மாதிரி பக்தரோட நீங்க இன்னும் மெதுவா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு வரும்போது பாருங்க, உங்களுக்கு நல்லா நீங்க உங்களை நீங்களே வந்து உணர்ந்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம போறோம், எந்த அளவுக்கு இருந்தோம், இப்ப எப்படி இருக்கிறோம் அப்படின்னு. இப்பெல்லாம் நாங்களாம் முன்ன எல்லாருமே இந்த இஸ்கானுக்கு வந்த பின்னாடி, இந்த ட்ரைனிங் இந்த மாதிரி உங்களை மாதிரி நாங்க கத்துக்கிட்ட பின்னாடி, எல்லாருக்குமே நாங்க விட்டு கொடுக்குற பண்பு. என்ன சொல்லுவாங்க, இழிச்ச வயன்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு போறாங்க. அதனால நமக்கு என்ன வரப்போகுது? இப்ப அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பிரச்சனையே, சொத்து பிரச்சனை எவ்வளவோ வருது. விட்டு கொடுத்து போயிடுறோம். போய் தொலைகிட்ட போ, பகவான் இருக்கிறாரு. பகவான் கொடுக்கறதா நினைக்கும். உங்ககிட்ட வாங்க நினைக்க போதா? அதுக்குன்னு நான் சண்டை போறது கிடையாது. எவ்வளவோ சேஞ்சஸ், சாப்பிட்ற சேஞ்சஸ், துணி இதான் சொன்ன துணிமணியில, சாப்பிட்றதுல, எல்லாத்துலயுமே சேஞ்சஸ். டிவோட்டி மேக்சிமம் இஸ்கான் டிவோட்டி வீட்டுலலாம் டிவியே வச்சுக்கிறது இல்ல. டிவி ஏன் பார்க்கணும்? பார்க்கறது இல்லைங்க. படிக்கிறது, இது பண்றது. எங்களுக்கு எங்க டைம் இருக்கும்? வீட்டுல வேலை கல்யாணம் வைக்கிற, வீட்டு வேலை செய்யறோம், எங்க டைம் இருக்கும்? இதனால நம்ம எவ்வளவு நிம்மதியா இருக்கோம், நல்லா இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த குணத்துல இருந்து மெதுவா இப்படிதான் விடுபடுற வழி. ஹரே கிருஷ்ணா. பிரபு, எல்லாரும் நீங்க விடுபட்டுடுவீங்க கண்டிப்பா. இந்த அளவுக்கு பொறுமையா படிக்காதவங்க படிங்க. பொறுமையா வந்து இந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணி கேட்கறீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறேன். படிங்கம்மா. படிக்காதவங்க கூப்பிடுமா? மாதாஜி இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. சொல்ல சொன்னீங்களா, அதுக்காக சொல்றேன். ஓகே பிரபு, தேங்க்யூ பிரபு. இன்னும் ஒரு நீங்க எண்டிங் பிரேயர் சொல்லிட்டீங்களா? கரெக்டா படிங்க பிரபு யாராவது. இது மட்டும் முடிச்சுக்கலாம். நாம் இந்த குணங்களுடன் போராடி கொண்டுள்ள தருணத்தில் கிருஷ்ணர் இவற்றை மேலே நமது நடவடிக்கைகள் சாட்சியாய் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாட்சி எப்படி பாக்குறா சொல்லுங்க. சாட்சினா எது சாட்சி நமக்கு? மனசாட்சி. பரமாத்மா. மனசாட்சி. கரெக்ட். மனசாட்சி. மனசாட்சி. அந்த மனசாட்சியை யார் இருக்கிறாரு? யார் சொன்னாங்க பரமாத்மான்னு? யார் சொன்னது ஃபர்ஸ்ட் பரமாத்மான்னு? யார் சொன்னது? புவனேஸ்வரி. ஹரிபோல் மாதாஜி. புவனேஸ்வரி மாதாஜி ஹரிபோல். ஆமா, மனசாட்சி தான். நம்ம இந்த இஸ்கான் போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்றோம்? மனசாட்சி தான் நமக்கு சாட்சி. மனசாட்சி ஒத்துக்கிறேன். அந்த மனசாட்சின்னு ஏன் சொல்றோம்? அந்த மனசுல பகவான் பரமாத்மாவை இருந்து பாக்குறாரு. நமக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறாரு. பரமாத்மாவை இருந்து நம்ம செயல்களுக்கு ஒரு சாட்சியா இருக்கிறாரு. இந்த வந்து பகவத்கீதையில நீங்க முன்னாடியே பார்த்திருப்பீங்க. ஒரு மரத்துல 2 பறவை இருக்குது. ஒரு பறவை கனிகளை சாப்பிடுது, ஒரு பறவை வெறுமனே அந்த ஒரு தோழமைய பறவையை பார்த்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த கனிகளை சாப்பிடும் பறவை வந்து ஜீவாத்மா. நம்மளுடைய செயல்களின் பலன்களை அனுபவிக்கிறோம். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்யறோம். பகவான் என்ன செய்யறாரு? சுதந்திரம் கொடுத்துட்டு அவருதான் சாட்சி அதுக்கு பார்த்துட்டு இருக்கிறாரு. நீங்க எது செஞ்சாலும் உங்க கணக்குல வந்து சித்திரகுப்தன் அங்க எழுதிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இது ஆச்சு, இன்னைக்கு அவனை திட்டினீங்க, இன்னைக்கு அவனை பேசுனீங்க, இன்னைக்கு இந்த மாதிரி மனசு, காயா, வாக்கு மூணுலயுமே நம்ம தவறு செய்யறோம். மனசால கூட அடுத்துக்கும் நம்ம வந்து நினைக்கவே கூடாது. மனசாலேயே ஒரு சும்மா இல்ல, ஒருத்தர் ரோட்ல போறாங்க, அந்த ஆள் எனக்கு காலை நொண்டி நடக்கிறாங்க, அதுவும் ஒரு தவறு. அந்த அம்மா குண்டா இருக்கிறாங்க, அதெல்லாமே ஒரு சின்ன தவறு தான். அதே மாதிரி இன்னைக்கு சித்திரகுப்தன் இன்னைக்கு உங்க கணக்குல எழுதிட்டாரு, உங்க பேங்க் அக்கௌண்ட் ஏறிடுச்சு. எப்படி ஏறிடுச்சு? இன்னைக்கு 8 to 9 சதாச்சார் கிளாஸ் போடு, அந்த பக்கம் ஆன்மீக செயல் 9 to 10 பகவத்கீதை கிளாஸ் போடு, அந்த பக்கம் வெயிட்டிங். எது பேலன்ஸ் பாருங்க. இன்னைக்கு நம்ம செஞ்ச செயல், நீங்க உட்காந்து வீட்டுல படிக்கிறீங்க, இதெல்லாம் செய்யும் போது நமக்கு வந்து ஆன்மீக கணக்கு ஏறிக்கிட்டே போகுது, பௌதிக கணக்கு கொஞ்சம் கொஞ்சமா கீழே வருது. வந்து நம்ம இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பக்தர்களாகலாம். இன்னைக்கு எதோட முடிச்சிருக்குதுன்னு பாருங்க. நாளைக்கு நான் ஆரம்பத்திலேயே சாரி கேட்காத போயிட்டேன். ரொம்ப நன்றி டிவோட்டீஸ். வாஞ்சா கல்ப தருப்பயசா கிருபா சிந்து பய வச்ச பரிதானாம் பாவன் ஏப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்திக்கு ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாகூர் की जगतगुरु श्री प्रभुपाद की जय। प्रेम से बोल नित्याय गौर हरि हरि बोल। हरि हरि बोल। हरे हरि बोल। हरे कृष्णा। हरे कृष्णा माता। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। மாதாஜி வைகுண்டம் பூமி மாதாஜி உங்களுக்கு ஒரு ஜெய் மாதாஜி. கூப்பிடுங்க பிரபு. நீங்க என் பண்றதா பண்ணி கூப்பிடுங்க பிரபு. மாதாஜி நீங்க என் பண்ணிடுங்க பிரபு. மாதாஜி 1 செகண்ட் மாதாஜி. இப்ப அட்டென்ட் பண்றீங்களா? நாளைக்கு வைகுண்டம் பூமி மாதாஜி நாளைக்கு சண்டே கிளாஸ் வச்சுக்கலாமான்னு கேக்குறாங்க. L2 கிளாஸ் யார் யாருக்கு விருப்பம் இருக்கு அட்டென்ட் பண்றதுக்கு? பிரபு வச்சுக்கலாம் பிரபு. நேத்தே சொன்னாங்க மாதாஜி, வச்சுக்கலாங்க. மடி கன்சர்ன் சொன்னாங்க. யாருக்கு ஓகே? 12 பேர் இருக்கிறீங்கம்மா, 12 பேர் இருக்கிறீங்க.
வச்சுக்கிறேன் பிரபு. ரெண்டு பேர் இருக்கிறீங்க. வச்சுக்கலாம் ஓகே மாதாஜி. வேண்டான்னுவாங்க. மாதாஜி இன்னும் வருவாங்கல்ல, நீங்க ரிமைண்ட் பண்ணிருங்க. நாளைக்கு கிளாஸ் இருக்குன்னு பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மைண்ட் டிவோட் சொன்னாங்க. சொல்லுங்க பிரபு. மாதாஜி கிளாஸ் 9 மணிக்கு இதே டைம் தானே பிரபு. சரிங்க இப்போ மாதாஜி. ஓகே இதே டைம் வச்சுக்கலாம். இப்போ மாதாஜி வச்சுக்கலாம் தான் சொல்றாங்க. ஆனா உங்ககிட்ட கன்சர்ன் கேட்க சொன்னாங்க. உங்களுக்கு ஓகேனா மட்டும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னு சொல்ல சொன்னாங்க. உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க. யாருக்காவது வச்சுக்கலாம் வர பிரபு. இல்ல எல்லாரும் ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்குமோ அதனால நீங்க எல்லாம் வந்தா கிளாஸ் எடுக்கலாம். சந்தோஷம். அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல. எடுத்துக்கலாங்க பிரபு மாதாஜி. ஓகே ஓகே, உங்களுடைய விருப்பமும் தான். எடுத்துக்கலாம் உங்களுடைய மாதாஜி. பிரபு எடுக்கலாம் மாதாஜி, எடுக்கலாம் மாதாஜி. எடுத்துக்கலாம் பிரபு. நாளைக்கு சாப்டர் க்ளோஸ் ஆயிடணும். 10-17 ஸ்லோகம் இருக்குல்ல, நாளைக்கு முடிஞ்சிடலாம்ல. எந்த இதோட பிரபு எந்த இதோட முடிச்சீங்கன்னு நினைப்பு வச்சுங்க. மாதாஜி வந்தாலும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லா டிவோட்டிக்கும் ரொம்ப நன்றி. பக்தர்கள் தீர்ப்பே பகவான் தீர்ப்பு. பக்தர்கள்லாம் நாளைக்கு கிளாஸ் வச்சுக்கலாம்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கலாம். எல்லாம் சொல்லிட்டீங்க. பிரபு மாதாஜி பேசுவாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்ணிக்கலாம் பிரபு.